Hi friends, welcome to Junior K3 Media. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தூதுவளை கசாயம். இது இருமல் சளிக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யறதுன்னு நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நம்ம வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதனால நம்ம போடுற புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தூதுவளை இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச விழுதியை வாட்டரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். கால்வாசி தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பெரியவங்கள இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். இதை பெரியவங்க வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு மெதுவாக குடிங்க. வாரத்துக்கு இதை 2 முறையாச்சும் எடுத்துக்கோங்க. இது வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு சளி பிடிச்சிருந்தாலும் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா அதை தடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் தேன் கலந்து கொடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை நீங்கள் வெதுன்னு இருக்கும்போது குடிங்க. இப்போ சூப்பராக தூதுவளை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.